Hello viewers, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Krishna Audios YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் பத்தி பார்க்க போறோம். சோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது ஃபியூடெக்கோட FT008 அதாவது ஃபியூடெக்கோட புதுசா வந்திருக்கக்கூடிய வெர்ஷன் 4 DSP கிட். சோ இந்த கிட்ட வச்சு இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் நாங்க ரெடி பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ்டா கேட்டிருந்தாரு. அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா DSP கிட்டும் ஸ்பெக்ட்ரமும் வச்சு ஒரு டிசைன்ல அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரை பற்றி சின்ன ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை தாண்டி இன்னும் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் வேணுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதை பற்றியான டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோஸில் போட்டுகிட்டே இருப்போம். ஓகே கைஸ், நம்ம வீடியோஸ் நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபையர் பற்றி ஃபுல்லாகவே பார்ப்போம். வெல்கம் பேக் வியூவர்ஸ். நான் சொல்லியிருந்த மாதிரியே இந்த வீடியோவில் இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீ ஆம்பிளிஃபையருங்கிறது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பேசிக்காக பார்த்துருவோம். ஸோ நார்மலாக வந்து எல்லாரும் ஆம்பிளிஃபையர் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஆம்பிளிஃபையருக்குள்ளே ஆல்ரெடி ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர் வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம், இல்லைனா எக்ஸ்டர்னலாக ப்ரீ ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ப்ரீ ஆம்பிளிஃபையருங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் இருக்குது. ஸ்டீரியோ ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் இருக்குது, ஈக்குவலைசர் ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் இருக்குது, சப் ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டால்பி ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் நிறையா அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் வந்து நிறையா ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் வந்து எங்களோட கேட்லாக்லையும் இந்த மாதிரி யூடியூப் மூலியமாகவும் வீடியோஸ் மூலியமாகவும் நாங்கள் நிறைய அறிமுகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரும் இப்போ நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ப்ரீ ஆம்பிளிஃபையர் நான் என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸ்டீரியோ 5.1 2.1ங்கிற மாதிரி நிறைய வேரிப்படுது. அந்த மாதிரி இருக்கிறனால இப்போ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டால்பி ப்ரீ ஆம்பிளிஃபையர்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த டால்பி ப்ரீ ஆம்பிளிஃபையரில் என்ன வந்து அட்வான்டேஜஸ் மற்ற ப்ரீ ஆம்பிளிஃபையரில் என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டீரியோ ப்ரீ ஆம்பிளிஃபையர் எடுத்திங்கன்னா பேஸு ட்ரிபிள் மிட்டு இல்லை பேஸ் ட்ரிபிள் மட்டும் இருக்கும். ஸோ அந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஆம்பிளிஃபையரை ரன் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப் ப்ரீ ஆம்பிளிஃபையர்னா சப் ப்ரீ மட்டும் வச்சு அதோட அவுட்புட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களோட பவர் ஆம்பில் கொடுத்தீங்கன்னா சப்பு அந்த நார்மல் பவர் ஆம்ப் போர்டு வந்து சப்வூஃபருக்கு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி ஒர்க் ஆகும். ஸோ இதனால தான் ப்ரீ ஆம்பிளிஃபையர்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து 5.1 ப்ரீ ஆம்பிளிஃபையர் வித் வந்து டால்பி எஃபெக்ட் வரக்கூடிய ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர். ஸோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டால்பி DTSும் அக்செப்ட் ஆகக்கூடிய ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர் கிட் வந்து உள்ளே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர் கிட்டு தான். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூடெக்கோட FT008ங்கிற வெர்ஷன் 4ல் வந்தக்கூடிய லேட்டஸ்ட் கிட்டு. ஸோ இந்த கிட்டை வந்து பயன்படுத்தி இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கேபினெட் ஏன் இவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்க, ப்ரீ ஆம்பிளிஃபையர் தானே சின்னதாக தானே எப்பயுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கஸ்டமருக்கு என்ன கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா FT008ம் ப்ளஸ் வந்து ஸ்பெக்ட்ரம் அனலைசர் வந்து அது வேணும்னு கேட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் அனலைசர் இருக்கும், டைம் ஓடிட்டு இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது பாட்டு பாடும் போது அது ஒரு மோடு மாறிடும். ஸோ அது ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிசைன் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரே கேபினெட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக சைஸ் வந்து இந்த சைஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு வந்து சப்புக்கு தனி வால்யூம் வந்துடும், உங்களுக்கு வந்து மாஸ்டர் வால்யூம் தனியாக வந்துடும். ஸோ சப்புக்கு வந்து எதுக்காக இப்படி தனியாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் சப் ப்ரீ வந்து ஆட் பண்ணி அதோட அவுட்புட் எடுத்து வந்து நாங்கள் பின்னாடி கொடுத்துருப்போம். அதை வந்து நீங்களோட ஆம்பிளிஃபையர் கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஆடியோவை கேட்டுக்கலாம். ஸோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரில் என்னென்ன சப்போர்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டால்பி டிஜிட்டல் வரைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகும், DTSும் சப்போர்ட் ஆகும், டால்பி டிஜிட்டல் வரைக்கும் சப்போர்ட் ஆகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ரோலாஜிக் 2 ஆப்ஷன்ஸும் இருக்குது இதில். ஸோ ப்ரோலாஜிக் 2 ஆப்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நார்மலாக ஒரு டால்பியோ DTS கண்டென்ட்டோ போடும்போது டால்பி கண்டென்ட் ஒர்க் ஆகும், DTS கண்டென்ட் ஒர்க் ஆகும். அதுவே நீங்கள் டால்பி DTS கண்டென்ட் இல்லாமல் ஒரு ஸ்டீரியோ இன்புட் கொடுக்குறீங்க, ஒரு நார்மல் ஒரு PCM இன்புட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி இன்புட்லாம் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இதோட அவுட் என்ன பண்ணணும்னா, இது இன்புட் வந்து என்ன எடுத்துக்கோங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோவை எடுத்து அதை வந்து ப்ரோலாஜிக் 2ஆக கன்வெர்ட் பண்ணி அவுட்புட்டாக உங்களுக்கு தரும். ஸோ அந்த அவுட்புட் செக்ஷன் வந்து பின் சைடு தான் இருக்குது. நான் உங்களுக்கு அதை நான் காட்டுறேன், பேக் சைடு இருக்குது, அதை நான் காட்டுறேன். ஸோ இந்த ப்ரோலாஜிக் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா கிட்லையும் வரது கிடையாது, சில கிட்டில் மட்டும் தான் வருது. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கிட்டு தான் இந்த கிட்டு. ஸோ இந்த கிட் வந்து பார்த்தீங்கன்னா FT008 ஃபியூடெக்கோட லேட்டஸ்ட்டு வெர்ஷன் 4 DSP கிட்டு. இந்த கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆப்டிக்கல், 2 கோஆக்சியல், 2 AUX இந்த லைன்ஸோடு வருது. இப்போ நாங்கள் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா HDMI 3 இன்புட் வந்து ஒரு அவுட்புட் வர மாதிரி ஒரு கிட்டு வரும்.
ஸோ அந்த கிட் வந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அது மார்க்கெட்டில் கிடையாது. சூன் வந்து அவங்க லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபியூடெக்லேருந்து அதுக்கு சீக்கிரமாக லான்ச் ஆயிரும். நீங்கள் அதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணலாம். ஸோ ஸ்பெக்ட்ரம் அனலைசரில் பார்த்தீங்கன்னா நிறையா மோட்ஸ் இருக்கும். அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கஸ்டமர் வந்து பார்க்க கொஞ்சம் டெடிக்கேட்டடாக பார்க்க ஒரு லுக்காக இருக்கணுங்கிற மாதிரி கேட்டிருந்ததுனால இந்த மாதிரி லுக்கில் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ அதை பார்த்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து இந்த ஆம்பிளிஃபையரை பின்னாடி நான் திருப்பி காட்டுறேன். வெல்கம் பேக் வியூவர்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் ஒர்க் ஆகிட்டு இருக்க கண்டிஷனில் இருக்குது. ஜஸ்ட் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி அந்த சாங் ப்ளே பண்ணியிருக்கேன். அந்த பாருங்கள், இந்த ஸ்பெக்ட்ரம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஜஸ்ட் வந்து ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர் தான். இது ஒரு ஆம்பிளிஃபையராக கணக்கு வைக்க முடியாது. ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பாட்டு பாட வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சவுண்டை நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா, இதுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆம்பிளிஃபையர் வச்சுருக்கணும். ஸோ அந்த ஆம்பிளிஃபையர் வந்து உங்கள் வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரோலாஜிக் 5.1 ஆம்பிளிஃபையராக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஆம்பிளிஃபையரில் இதோட அவுட் எடுத்துகிட்டு போய் அதில் இன்னாக கொடுக்கணும். அதாவது ஒரு 6 பின்னு வரும். அது உங்களோட ஆம்பிளிஃபையரில் டிவிடி இன்னுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் இன்னாக கொடுத்தீங்கன்னா இதோட ஆடியோ வந்து நீங்கள் அந்த ஆம்பிளிஃபையர் மூலிமா கேட்டுக்கலாம். ஸோ அதனால தான் வந்து ப்ரீ ஆம்பிளிஃபையர் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நான் ஏற்கனவே வந்து என்னோடய பழைய வீடியோஸில் ப்ரீ ஆம்பிளிஃபையரை பற்றி இன்னும் நிறைய வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ப்ரீ ஆம்பிளிஃபையர்னா என்ன, எதுக்கு பயன்படுங்கிற நிறையா டவுட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து இந்த ஆம்பிளிஃபையரை நான் பேக் சைடில் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இதுதான் வந்து பேக் சைட் ஆஃப் த ப்ரீ ஆம்பிளிஃபையர். ஸோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரில் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் வந்து கிட்டோட இன்ஃபர்மேஷனும் கீழே வந்து அதோட அவுட்புட், இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரோட அவுட் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அவுட்டை தான் நீங்கள் கொண்டு போய் உங்களோட ஆம்பிளிஃபையருக்கு இன்புட்டாக கொடுக்கணும். ஸோ இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம ஆம்பிளிஃபையரில் இன்புட்டாக கொடுக்க வேண்டியது. ஸோ இப்போ நீங்கள் டிவிலேருந்து இன்புட் கொடுக்க வேண்டியது இந்த ஆம்பிளிஃபையரில் கொடுத்துக்கணும். இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையரில் கொடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆப்டிக்கல் 1, ஆப்டிக்கல் 2, கோஆக்சியல் 1, கோஆக்சியல் 2, ஆக்ஸ் இது இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்புட். இப்போ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையருக்கு இதுதான் இன்புட்டு. ஸோ இதோட அவுட்புட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனல்ஸ் தான். இதிலே மென்ஷன் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, சரௌண்ட் லெஃப்ட் ரைட்டு, சென்டர் சப்பு. ஸோ இந்த லைன்ஸை கொண்டு போய் தான் உங்களோட ஏற்கனவே வீட்டில் இருக்கக்கூடிய பவர் ஆம்பிளிஃபையரில் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து டால்பி எஃபெக்ட்டை வந்து நார்மலாக உங்கள் ப்ரோலாஜிக் ஆம்பிளிஃபையரில் கூட இதோட இந்த ஆம்பிளிஃபையரோட டால்பி எஃபெக்ட்டை நீங்கள் வந்து உங்கள் நார்மல் வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பிளிஃபையரில் நீங்கள் கேட்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய ப்ரீ ஆம்பிளிஃபையர்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஜிடெக்கோட கலர் கிட் ப்ரீ ஆம்பிளிஃபையரும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அது ஒரு மாடல். ஸோ இது ஒரு மாடல். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வேரியன்ஸ் இருக்குது. அதாவது சின்ன மாடலாக வேணும், ஒன்லி எனக்கு டிஸ்பிளே மட்டும் வந்தால் போதும், அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதே பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெக்ட்ரம் வச்சு, அந்த ஸ்பெக்ட்ரம் லைட்டை வச்சு வர மாதிரியும் பண்ணி கொடுத்து தான் இருக்கும். இன்னும் நீங்கள் என்னென்ன ஆல்ட்ரேஷன்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு மாடலில் உங்களோட வீட்டுக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிருஷ்ணா ஆடியோஸில் இந்த மாதிரியான நிறைய ஐட்டம்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோஸ் வந்து ரொம்ப நாளாக வராததுக்கு சில பர்சனல் ரீசன்ஸ் இருந்தது. இப்போ எல்லாமே ஓவர் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.